ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்களை அனைவருக்கும் மெடிசினல் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டோசெக்ஸ் டிஎம்ஆர் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட் நம்ம மெடிசினல் சேனலில். இது வரைக்கும் நீங்கள் நம்ம மெடிசினல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன பெல் ஐக்கான் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் உடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைப்பதற்காக. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சிரப் பார்த்திங்கன்னா வேறு எந்த சிரப்போட கம்பேர் பண்ணிங்கன்னா இது வந்து கிவி ஃப்ளேவரில் வந்து இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த சிரப் பார்த்திங்கன்னா அபோட் ஃபார்மசூட்டிகல்ஸ் தான் இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட் ஆஃப் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து 81 ருபீஸ்க்கு அந்த விலைக்கு வந்து வந்துருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இதில் உள்ளடங்கிய பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரோமெதார்பன் ஹைட்ரோக்ளோரைட் அண்டு பார்த்திங்கன்னா இது வந்து குளோர்ஃபெனிரமைன் வேலட். இதில் பார்த்திங்கன்னா 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் சேர்த்துக்கிறாங்க. அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எதுக்காக கண்டிப்பாக இப்போ பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து கோலஸ் அந்த இருமல் அந்த சார்ந்த பிரச்சனைகளுக்கு தான் வந்து இந்த இரும்பல் கோளாறு சார்ந்த பிரச்சனைகள், நோயாளிகளுக்கு தான் இது வந்து ரொம்ப அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இதில் வந்து டெக்ஸ்ட்ரோமெதார்பன் ஹைட்ரோப்ரோமைடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஆஸ் அ ஆன்டிடசிவ். இந்த டெக்ஸ்ட்ரோமெதார்பன்லேயே பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எவ்வளோ காஞ்ச சளி மற்றும் வந்து கெட்டி சளி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட, ட்ரை காஃப் இருந்துச்சுன்னா கூட ரொம்ப சீக்கிரமாக வந்து குறைப்பதற்காக ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெடிசனாக இது வந்து வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இதில் குளோர்ஃபெனிரமைன் மேலட்டும் இருக்கிறதுனால சளி வந்தால் கூட உங்களுக்கு வந்து அதை வந்து தவிர்ப்பதற்காக ஹெல்ப்ஃபுல்லாக வேலை செய்கிறதுக்கு இந்த ஒரு நல்ல மெடிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிரப் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஓடிசி மெடிகேஷனாக தான் இருக்குது. பட் வந்து இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிசனாகவும் இருக்குது. வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தாலும் அவைலபிலிட்டி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மார்க்கெட்டில் வந்து எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டியாக இது கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு மெடிசன் எவ்வளோ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா மீன்ஸ் வந்து ஒரு 10 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க குழந்தைகளுக்கு தான் இது கொடுக்கணும். இது வந்து அடல்ட் டோசேஜ், நாட் அன் பீடியாட்ரிக். இது பார்த்திங்கன்னா இது வந்து அடல்ட் டோசேஜ். இந்த அடல்ட் டோசேஜ் வந்து எவ்வளோ கொடுக்கலாம் பெரியவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 ml கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் அண்ட் நைட் வந்து இருமல், சளி மற்றும் வந்து ஜலதோஷம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 4 to 5 days அந்த மாதிரி கண்டினியூஸாக மார்னிங் அண்ட் நைட் எடுத்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அவங்களோட சளி, இருமல் எல்லாம் வந்து குறைப்பதற்காக காஞ்ச சளி, கோல சளி எல்லாம் வந்து வெளியேற்றும். இது ரொம்ப சீக்கிரமாக வந்து குணப்படுத்துறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மெடிசனாக இது வந்து வேலை செய்யுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் பண்ணிச்சு. அதுதாக இப்போ பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நீண்ட நாட்கள் எடுத்தோன்னா இது நமக்கு எதனாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் வருமா? கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது நீண்ட நாட்கள் எடுத்தோங்கன்னா நமக்கு வந்து அப்செட் ஸ்டொமக் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்லீப்பினஸ் லைக் தட். பார்த்திங்கன்னா அதிகமாக இது எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து குளோர்ஃபெனிரமைன் மேலேட் கொஞ்சம் வந்து செடேஷன் கொடுக்கும் தான். ஹிஸ்டமைன் ப்ளஸ் வந்து டெக்ஸ்ட்ரோமெதார்பன் ஆன்டிடெசிவ் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செடேஷன் கொடுக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை எடுத்திங்கன்னா வந்து தூக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தூக்கம் வரதுக்காக இந்த சிரப் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அதிகமான சைடு எஃபெக்ட்ஸ் விளைவாக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கும். அதுக்காக இது வந்து செடேட்டிவ் ட்ரக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மெடிசனாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எதனாச்சும் ஒரு பிரச்சனைகள், தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்த என்ன டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசன். நன்றி.